பாரதி கண்ணம்மா வந்து கண்ணம்மா தெரியும் எங்களுக்கு நல்லாவே தெரியும். பட் ரோஷினி பற்றி அவ்வளோவா தெரியாது. ஸோ ரோஷினியோட ஊர் என்ன, ஃபேமிலி என்ன, எவ்வளோ சிப்ளிங்ஸு, உங்களோட ஹிஸ்ட்ரியை சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ பிறந்தது வளர்ந்தது எல்லாம் வந்து சென்னை தான். படித்ததும் சென்னை. காலேஜ் வந்து பிகாம் எத்ராஜ். ஸோ அது பண்ணி முடிச்சுட்டு தென் ஐ ஸ்டார்ட் ஒர்க்கிங் இன் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் கம்பெனி. அதில் 2 years ஒர்க் பண்ணேன் பேங்கிங் கம்பெனியில். அது அப்படி இப்படின்னு போயிட்டு இருந்தது. அது எனக்கு செட் ஆகலை சுத்தமாக. ஸோ தென் லைக் ஐ ஸ்டார்ட் இன் ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் ஆரம்பித்தேன். ஹேண்ட்மேட் ஜுவல்லரிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அது பண்ணிகிட்டு இருக்கும்போது அதுவும் பிக்கப் ஆகலை. பட் இட் வாஸ் குட், பட் நாட் ஸோ குட். தென் நானே அதுக்கு மாடல் பண்ணுவேன். என்னோடய கம்மல் நானே போட்டு நானே ஃபோட்டோ எடுத்து நானே விற்றுட்ருப்பேன் எல்லாருக்கும். ஸோ அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது பீப்புள் ஸ்டார்டட் லைக்கிங், இந்த பொண்ணு நல்லா இருக்குது, ஃபோட்டோவில் அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. ஸோ அப்படியே ஆஃபர்ஸ் தென் இந்த பாரதி கண்ணம்மா ஆடிஷன் வந்தப்போ இட் வாஸ் லைக் ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. இன்னும் இப்படி இருக்குது, நம்ம அதுவும் நம்ம ஸ்கின் டோனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நான் போய் டெஸ்ட் ஷூட்லாம் அட்டென்ட் பண்ணி தென் ஐ காட் இன் பாரதி கண்ணம்மா ஹேப்பன். அண்ட் நாங்கள் கேள்விப்பட்டோம் வீட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாமே எப்படி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங்லேருந்து மாடலிங்லேருந்து இப்போ வந்து பாரதி கண்ணம்மாவே ஆயாச்சு. எப்படி இதெல்லாம்? அது கரெக்ட் தான். வீட்டில் கொஞ்சம் ரொம்பன்னு இல்லை, கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் தான். ஸோ அவங்களுக்கு என்னென்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா சேலரிட் பீப்புள் அந்த ஜாப் தான் போயிருப்பாங்க. அப்பா வந்து அசோக் லேலன்ல ஒர்க்ஸ் இன் ப்ரைவேட் கம்பெனி, இஸ் அன் இன்ஜினியர். ஸோ அம்மா பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப். ஸோ இட்ஸ் பக்கா நியூக்ளியர் ஃபேமிலி. நான் மட்டும் அதில் தனியாக போகும்போது தே டிடன்ட் லைக் இட். லைக் ஏன்னா நீ அதான் வேலை இருக்குது உனக்கு, நீ ஏன் வந்து விட்டுட்டு வேற ஏதோ இல்லாதது தேடி ஏன் போகிற, இருக்கிறத வந்து நீ அனுப்பி அப்படின்னாங்க. பட் தென் ஐ கன்வின்ஸ் தெம். நான் என்ன இல்லை அவங்க சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க எப்போவுமே நமக்கு நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. தே வாண்ட் தேம் அஸ் டு பி சேஃப் ஆஃப்கோர்ஸ். ஓகே, அதனால் அவங்க இல்லை அப்படின்னு அவங்கள எதிர்த்தும் போல் அவங்கள கன்வின்ஸ் பண்ணி இல்லைம்மா டைம் கொடுங்க, கிரேஸ் பீரியட் வாங்கி நான் இப்படிலாம் பண்ணுறேன் அப்படிலாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஐ ஷோட் தெம், ஐ ப்ரூவ் தெம் அண்ட் ஐ கேன் டூ இட். கொஞ்சம் சும்மா இருங்க. என்ன திருவாரூர் பாட்டியில கூப்பிட்டாக, பொன்னமராவதி பாட்டியில கூப்பிட்டாக, அவ்வளவு ஏன் காரக்குடி பாட்டியில கூட கூப்பிட்டாக. அங்கெல்லாம் போகாம என் இந்த கரக கும்பல்ல மாட்டிக்கிட்டேன். அமெரிக்காவில